பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சைட்டில் வந்திருக்கோம். எங்கன்னா நம்ம கடம்பத்தூரில் போகிறோம். ஸ்டேஷன்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு 900 மீட்டர்ஸில் இந்த சைட்டுக்கு வந்துடலாம். செமையான சைட்டு இந்த சைட்டு. இப்போ இந்த சைட்டில் வந்து ஒரு 230 பிளாட் போடுறோம், டிடிசி வித் ரெரா அப்ரூவோட. ஸோ இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு வேப்ப மரம் பாருங்கள். நம்ம சைட் சுற்றி வேப்ப மரங்கள் இருக்குது. ஸோ கேட்டட் கம்யூனிட்டியோடு நாங்கள் கொடுக்குறோம். ஒரு குட் அசட். சென்னையிலேருந்து நீங்கள் ட்ரெயினில் வந்தீங்கன்னா ஒரு 1 ஹவர் நம்ம சைடு வந்து ரீச் ஆகிடலாம். இன்றைக்கி வந்து ஃபாஸ்ட்டாக நின்று போகுது கடம்பத்தூரில். நிறைய பேர் ட்ரெயின் ரூட்டில் கேட்டிருக்கீங்க. ஒரு எக்ஸாக்டாக நம்ம ஒரு கம்மி ரேட்டில் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி சென்னையில் எங்கேயுமே லேஅவுட் நம்ம இந்த ரேட்டுக்கு நம்ம வாங்க முடியாது, அதுவும் ட்ரெயின் ரூட்டில். ஸோ உங்களுக்கு ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு ட்ரெயின் ரூட்டில் வேணும்னா நம்ம வீடியோவை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக பார்த்துட்டு நீங்கள் வந்து புக் பண்ணுங்கள். உங்களுக்கு சிறப்பு சலுகை இருக்குது.